காலை தாமதமாக மலர்கிறது, மாலை துரிதமாக இருள்கிறது. கருக்களிலும் அந்தியிலும் மென்குளிர் மூட்டமாகி மெல்ல நடுங்க வைக்கிறது. பசும் மரங்களின் இலைகள் சிவந்தும் கருத்தும் பழுக்கின்றன. கருகிச் சருகாகச் சுருள்கின்றன, காற்றில் நடனமாடி உதிர்கின்றன. சாலையின் இருமருங்கிலும் சந்தனத்திலும் குங்குமத்திலும் குளித்ததைப் போல மஞ்சளாக, செந்நிறமாக, கரும்பச்சையாக நிறம் மாறி நிற்கும் கோடி மரங்கள். கனிகள், காய்கள், இலைகளை எல்லாம் உரித்தும் உதிர்த்தும் உதறியும் நகையின்றி உடையின்றி கிளைகளைக் கொண்டு கையேந்தி நிற்கும் துறவு கோலம் பூணும் காலம். இறக்கின்ற வேளையிலும் தன்னை இழக்கின்ற நேரத்திலும் கருகிச்சாகும் இலைகளை பல வண்ணமயமாக காட்டி கண்ணுக்கு விருந்தளிக்கும் இயற்கையின் பெருந்தன்மையிலிருந்து மனிதர்கள் கண்டிப்பாக முறைசாரா கல்வி கற்க வேண்டும். என் சின்ன சின்ன ஆசைகளுள் ஒன்று, இந்த மரம் போல ஒவ்வொரு இலையுதிர் காலத்திலும் இறந்து ஒவ்வொரு வசந்த காலத்திலும் உயிர் தள வேண்டும் என்பது. முதுமையை உதிர்த்து இளமையை புதுப்பிக்க வேண்டும் என்பது. கோடைக்கும் குளிருக்கும் இடையில் தொக்கி நிற்கும் இந்த காலம் தன்மையில் வெம்மை அடையும் வெதுவெதுப்பான இதத்தை தருங்காலம். குளிர்காலமெல்லாம் பனிச்சாரலுக்கும் பனி புயலுக்கும் ஊதற்காற்றுக்கும் இடி மின்னலுக்கும் இடையில் சாய்ந்தாலும் சரியாமல், காய்ந்தாலும் கரியாமல், இறைத்தாலும் இறக்காமல் வசந்தத்தில் உயிர் கொள்ளும் மரங்கள் சொல்லும் செய்தி இதுதான். துன்பத்தில் துவளாதே, எதிர்ப்பினில் வீழாதே. நம்பிக்கையை கைவிடாதே, இழந்தாலும் இறக்காதே.